Today in our garden. Hello friends, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம சேனலில் இங்கே வந்து எங்களுடைய கார்டனில் வந்து பார்த்திங்க அப்படின்னா என்னோடய தோட்டத்தில் செர்ரிக்காத்து ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதை ஷேர் பண்ணுறதுக்கு தான் நான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல், இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். எப்படி வந்து அந்த இலை வந்து ஆடுது பாருங்களேன். இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் வந்து உங்களுக்கு க்ரீன் கலர் பிடிக்கும், இல்லைனா நீங்கள் ஒரு நேச்சர் லவர்னால் கமெண்ட்டில் க்ரீன் ஹார்ட் கொடுங்க. அடுத்த வீடியோ ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. ஸோ அதை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். டாடா, பாய்.